ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பிஜிஆன் அந்த கம்பெனியோட எலக்ட்ரிக் குக்கிங் சிஸ்டம், அந்த ஆட்டோமேட்டிக் எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரை வந்து நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து என்னென்ன ஃபீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து ஒரு மேனுவல் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த மேனுவல் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பிரியாணி பண்ணிக்கலாம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெஜ் கறி, அப்புறம் மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து சூப் பண்ணிக்கலாம், அப்புறம் புலாவ், ரைஸு, அப்புறம் தால், இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் வந்து இதில் இருக்குது. எல்லாமே வந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காகவே பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து எல்இடி டிஸ்பிளே வரும். இந்த டிஸ்பிளே வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன சூஸ் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி டைமிங் வரும். அந்த டைம் வரை உங்களுக்கு வந்து இதாகும், ஓடும். சரிங்களா? அதுக்கப்புறம் குக்கிங் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து அதை வந்து சாப்பிட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? குக்கிங் முடிஞ்ச உடனே உங்களுக்கு வந்து ஒரு சவுண்டு வரும், பீப் சவுண்டு வரும். அந்த பீப் சவுண்டு வந்தோடனே நம்ம வந்து ஓப்பன் பண்ணி நம்ம அந்த ஃபுட்டை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கீப் வார்மிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது இதில். அந்த கீப் வார்மிங் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எப்போவுமே வந்து அந்த உள்ள சாப்பாடு வந்து உங்களுக்கு வந்து ஹீட்டாகவே இருக்கும். அந்த ஆப்ஷன் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சால்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த ஆப்ஷன் வந்து நம்ம எல்லாத்துக்குமே ஆக்சுவலாக வந்து ரொம்ப முக்கியமான ஆப்ஷன். இந்த சால்ட்டுங்கிறது ரெண்டாவது. மேலேருந்து கிச்சடி பிரியாணி இருக்கும், அது கீழே வந்து சால்ட். இப்போ வந்து நம்ம உள்ளே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? என்னென்னலாம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இதை நம்ம வந்து அந்த குக்கருக்குள்ளே மூடி, சரிங்களா, ஃபுல்லாக பாருங்கள். ஒரு நல்ல சேஃப்டி இதோட கொடுத்துருக்குறாங்க, இன்ஸ்ட்ரக்ஷனோட. மேலே வந்து இரும்புலாம் கிடையாது, இது நம்ம ஹேண்டு கைப்பிடி. இதை தான் நம்ம வந்து மூடுறதுக்கும் திறக்கிறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் கரண்ட் சப்ளை ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பை பண்ணணும் அவசியம் இல்லை. அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து விசில் கொடுத்துருக்குறாங்க. இந்த விசில் வந்து உங்களுக்கு வந்து ஃபுட்டு வந்து ரெடி ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து சவுண்டு வரும், அந்த பீப் சவுண்டு வரும். அதை வச்சு நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம் இது வந்து சாப்பாடு வந்து இதாகிடுச்சா, கம்ப்ளீட் ஆகிடுச்சா இல்லையான்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கரண்ட் கனெக்ஷனுக்குள்ளே அந்த ஒயர் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து நம்ம ப்ளக்கில் யூஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மெஷரிங் கப்பு. இப்போ ரைஸ் எதாவது குக் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 கப்பு ரைஸுக்கு வந்து 2 கப் தண்ணி இந்த மாதிரி வைக்கணும்னா அந்த பர்பஸ்க்காக நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாத்திரம் கொடுத்துருக்குறாங்க. இந்த பாத்திரத்தை தான் நம்ம வந்து குக் பண்ணுவோம். இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 5 பேர் சாப்பிட்ற மாதிரி நம்ம சாம்பாரோ கறி குழம்போ எதுனாலும் நம்ம பண்ணிக்கலாம். பாட்டம் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான சிறப்பம்சம். இந்த பாட்டத்தில் தான் ஹீட் ஆகி அது வந்து இந்த மேலே உள்ள அந்த ஏரியாவுக்கு வந்து அந்த உள்ள ஃபுட்டு எல்லாம் ஹீட் ஆகி நம்மளுக்கு எந்த நேரம் வைக்கிறோமோ அந்த அவ்வளோ நேரத்தில் நம்மளுக்கு வந்து குக் ஆகிடும். அடுத்து வந்து ஒரு முக்கியமான சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த பாட்டம், அந்த குக்கரோட பாட்டம், எலக்ட்ரிக் குக்கரோட பாட்டம். இந்த பாட்டத்தில் தான் நம்ம வந்து ஹீட் ஆகும். நம்ம எலக்ட்ரிக் கனெக்ஷன் கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த ஏரியாவில் வந்து ஹீட் ஆகி இதுக்கு மேலே தான் நம்ம வந்து அந்த பாத்திரத்தை வைப்போம். சரிங்களா? பாத்திரத்தை வைப்போம். இந்த பாத்திரத்தை வைக்கும்போது இதில் உள்ள ஃபுட்டு வந்து ஹீட் ஆகி உங்களுக்கு வந்து சாப்பாடை வந்து நம்ம என்ன டைம் செட் பண்ணியிருக்கோமோ அந்த நேரத்தில் வந்து நம்மளுக்கு வந்து குக்கிங் கம்ப்ளீட் ஆகிடும். இப்போ ரைஸ் இதெல்லாம் குக் பண்ணணுன்னா நீங்கள் வந்து இதில் வந்து இந்த பாத்திரத்தில் வந்து மெஷரிங் கொடுத்துருப்பாங்க. அந்த மெஷரிங் யூஸ் பண்ணி எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 1 கப்பு ரைஸுக்கு வந்து 2 கப்பு தண்ணி அந்த மாதிரி தேவைன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பாத்திரம் வந்து ரெகுலர் பாத்திரத்தை வந்து நம்ம வந்து இந்த குக்கரில் வந்து யூஸ் பண்ண முடியாது. ஸ்பெசிஃபிக்காக இந்த எலக்ட்ரிக் குக்கருக்கு வந்து இந்த பாத்திரம் வந்து தயார் பண்ணியிருக்கிறாங்க. இந்த எலக்ட்ரிக் ப்ரைஸ் குக்கர் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அதில் எம்ஆர்பி எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா 5495 போட்டிருக்கிறாங்க. ஆக்சுவலாக இப்போ 3 லிட்டர் குக்கர் தான் நம்ம வாங்கியிருக்கிறோம். 5495. நம்ம வந்து ஆஃபரில் எவ்வளோ வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா 3500 அந்த ரேஞ்சுக்கு வந்து நம்ம வாங்கினோம். கொஞ்சம் பர்கெயின் பண்ணி தான் வாங்கினோம். இதுதான் வந்து நம்ம ப்ளக் இன்சர்ட் பண்ணுற இடம். இந்த இடத்துல தான் ப்ளக் இன்சர்ட் பண்ணுவோம். டிசைன் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி டிஸ்பிளேயில் வந்து லைட் எரியுது பாருங்கள். இதில் வந்து இப்போ வந்து கீப் வார்ம்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இப்போ வச்சுன்னு அது எல்இடி டிஸ்பிளே வருது பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து வெஜ் கறி யூஸ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைமிங் வந்து அதுக்கேற்ற மாதிரி சேஞ்ச் ஆகிடும்.
சரிங்களா. டைமிங் வந்து இது பண்ணி நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும்னா நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், டிக்ரீஸ் பண்ணணும்னா நம்ம வந்து டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் நம்ம எப்படி வந்து குழம்பு வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் நண்பர்களே.